கார்கள் கண்காட்சி. சென்னையின் மழை வெள்ளத்திற்கு இதுவே சாட்சி. மேம்பாலங்களில் கார்கள் பூத்திருக்கும் அழகிய காட்சி. சொந்த வீடுகளில் வெள்ளம் வடியாததற்கு இதுவே அத்தாட்சி. உள்ளூர் கார்களும் உலகப்பெரும் கார்களும் வசதியானவர் கார்களும் வாடகை கார்களும் வாழ்நாள் நீடிக்க வந்திருந்த பொருள்காட்சி. மாமியார் கொடுமையால் அழகிய மருமகள்கள் அணிவகுப்பு. அதுபோல மழையின் கடுமையால் மகிழுந்துகள் வீட்டை புறக்கணிப்பு. பாதுகாப்பு இல்லாமல் பல கோடிகள் பாலத்தில் தவித்தவிப்பு. மழை மேகம் வந்தவுடன் மனதிலே படபடப்பு. மாறிடுமா, மாற்றம் வருமா, மகிழ்ச்சியின் புதுக்களிப்பு.